பிராயத்தில் மலர்ந்த காதல். 20 வருடங்களுக்கு முன் என் மனதில் முதல் முறை காதல் என்ற வார்த்தை மெதுவாக எழுந்த ஆண்டு. அதன் இன்பங்கள் மனதில் துளிர்விட ஆரம்பித்தது. அப்போது என் இதயம் முழுவதும் நம்பிக்கையால் நிரம்பியிருந்தது. ஒரே காதல், ஒரே பார்வை, ஒரே சிரிப்பு, ஒரே கனவு. அதுவே என் உலகம். ஆனால் கனவுகள் எல்லாம் நனவாக வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. அப்படி ஒரு விதியும் இல்லை. ஒரு நாள் என் இதயம் இடிந்து விழுந்தது. சத்தம் யாருக்கும் கேட்கவில்லை. ஆனால் அந்த பிளவு என் உள்ளத்தில் இடிமுழக்கம் போல இருந்தது. கண்ணீர் தொடர்ந்து வடிந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு துளியும் ஏன் என்று கேட்டது. அந்த கண்ணீர் என் உடைந்த இதயத்தின் மீது விழுந்த போது அது வலியை மட்டும் தரவில்லை, அது என்னை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றியது. நான் மெதுவாக கற்றுக்கொண்டேன், உடைந்தது என்றால் முடிந்தது என்று அர்த்தமில்லை. 10 வருடங்களுக்கு முன் என் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் பிறந்தது. அவர் வந்தார். அமைதியாக, உறுதியாக, துணையாக, பலமாக. அவர் என் கண்ணீரை மட்டும் துடைக்கவில்லை, என்னை மதித்தார். என் கடந்த காலத்தை கேலி செய்யவில்லை, அதை புரிந்து கொண்டார். பழைய காதல் எனக்கு கனவுகளை மட்டும் கொடுத்தது, கட்டுப்பாடுகளை விதித்தது, சுதந்திரத்தை குறைத்தது. நான் நானாக இருக்க விரும்பினாலும் எனக்கு அந்த அனுமதி கிடைக்கவில்லை. எதை செய்ய ஆரம்பித்தாலும் கேட்டு செய்ய வேண்டும் என்ற வலுக்கட்டாயம் இருந்தது. ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், காதல் பிரிவால் உடைந்து அதன் வலியால் அவதிப்படும் என் தம்பி தங்கைகளே, ஒன்றை இழந்ததை நினைத்து கவலைப்படாதீர்கள். ஏனெனில் அதைவிட சிறந்த ஒன்று உங்களுக்கு காத்திருக்கிறது என்ற நம்பிக்கையோடு முன் செல்லுங்கள். எனக்கு கிடைத்திருக்கும் புதிய உறவு எனக்கு பாதுகாப்பை கொடுக்கிறது. பெண் என்ற படைப்புக்குரிய மரியாதை கிடைக்கின்றது. நான் நானாக வாழ்கிறேன். கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவில்லை, அனுமதி மறுக்கப்படவில்லை. மொத்தத்தில் பரிபூரண சுதந்திர பறவையாய் இயல்பான வாழ்க்கையோடு, அதீத ஆனந்தத்தோடு, பாதுகாப்பான உணர்வோடு நிம்மதியாய் வாழ்கிறேன். அவர் தருவது அன்பை மட்டுமல்ல, அமைதியும் சேர்த்து, ஆசை மட்டுமல்ல, ஆதரவையும் சேர்த்து. என் வாழ்க்கை துணை என்னை குறையில்லாமல் வைத்திருக்க முயற்சிக்கிறார். நான் சிரிக்க மறந்த நாளில் என்னை சிரிக்க வைக்கிறார். நான் பலவீனமாக உணரும் நேரத்தில் என்னை வலிமையாக்குகிறார். அந்த உடைந்த இதயத்தில் இன்று கூட அந்த காயத்தின் சுவடு உண்டு. ஆனால் அது வறண்ட பாலைவனமாய் மாறிவிடவில்லை. அதிலிருந்து ஒரு ரோஜா செடி பூத்திருக்கிறது, தூய காதலின் நிறம். என் கண்ணீர் ஒரு முடிவை உருவாக்கவில்லை, ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்கியது. இன்று நான் உணர்கிறேன், சில காதல்கள் நம்மை உடைக்கவே வருகிறது. ஏனெனில் நம்மை புதிதாக உருவாக்குவதற்காக. உடைந்த இதயம் இன்று மலர்ந்து செல்வச் செழிப்போடு, கண் குளிர்ச்சிகளோடு, வசதியோடு, மனநிறைவோடு காணப்படுகிறது. இது என் நிஜ வாழ்க்கையின் அழகான உண்மை. வரிகளுடன் கௌஷி, என்றும் எழுத்தை நேசிப்பவள்.